ஸோ ஹலோ நண்பர்களே, குட் மார்னிங், வெல்கம் பேக் டு அனதர் வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோவாக தான் இருக்க போகுது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு ப்ராடக்ட்டை வந்துட்டு அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்துட்டு டைட்டில் தம்ப்நெயில்லாம் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஸோ அந்த ப்ராடக்ட்டு தான் வந்துட்டு ஆக்சுவலி நம்ம இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ண போகிறோம். மொட்டை மாடியில் வந்துட்டு அன்பாக்சிங் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. லாஸ்ட் 2 வீடியோஸ் வந்துட்டு நான் அன்பாக்சிங் காலையிலே பண்ணிடலான்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் எனக்கு ப்ராடக்ட் ரிசீவ் ஆனதுட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு 4 o'clock தான் வந்துட்டு எனக்கு வந்துச்சு. ஸோ இந்த மந்த்ஸில் வந்துட்டு சீக்கிரமாக இருட்டிடுது. 5 o'clockலாம் வந்துட்டு லைட்டிங் ரொம்ப கம்மியாயிருது. ஸோ அதனால தான் வந்துட்டு என்னால் ஈவினிங் வீடியோ எடுக்க முடியல. அதை இப்போ இன்றைக்கி வந்த ப்ராடக்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு 9 o'clockலாம் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 o'clock ஆகுது. ஒரு 3 hours லேட்டாக தான் நான் வீடியோ பண்ணுறேன். ஒரு சில வேலைகள்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால தான் கொஞ்சம் லேட்டாக வீடியோ பண்ணுறேன். இன்றைக்கி வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு கிளைமேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ கிளைமேட் வேறு லெவலில் இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக க்ளவுடியாக இருக்குது. சென்னையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்ட் 2 days வந்துட்டு செம்மையாக மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ காற்றுலாம் வேறு செம்மையாக அடிக்குது. ஸோ அதனால் வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு செம்ம டைம்னு சொல்லலாம். டிலே பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இந்த ப்ராடக்ட்டை வந்துட்டு அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ ப்ராடக்ட் என் கையில் தான் இருக்குது. என்னடா ரொம்ப குட்டியாக இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. ஸோ உள்ளே பார்த்தா தான் தெரியும் என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு. ஸோ இதை வந்துட்டு நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ கிளைமேட் வேறு செம்மையாக இருக்குது, காற்று அடிச்சிட்ருக்கு. ஸோ நடுவில் வந்துட்டு உங்களுக்கு நாய்ஸில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டுக்காதீங்க. பிகாஸ் காற்று அடிச்சிட்ருக்கு, மைக்கும் ஆடுது லைட்டாக. அதனால் வந்துட்டு லைட்டாக வாய்ஸ் பிரேக் ஆகும். ஸோ அதனால் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த ஒரு வீடியோ. ஸோ நம்ம வந்துட்டு இதை இப்போ அன்பாக்சிங் பண்ணிடலாம் வாங்க. ஸோ இதை கிழிச்சிடலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, நம்மளோட ப்ராடக்ட் வந்துட்டு இங்கே இருக்குது. ஸோ இதெல்லாம் ஓரமாக வச்சிடலாம். பில்லு, ஸோ பில்லை எப்பவுமே பத்திரமா வச்சுக்கோங்க. உங்கள் ப்ராடக்ட் வந்துட்டு எதாவது டேமேஜாக இருக்குது, நீங்கள் எதாவது ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா ஸோ இந்த பில்லு தான் வந்து கேட்பாங்க. ஸோ பில்லை பத்திரமா வச்சுக்கோங்க. மை காட், மழை தூவுது, சீக்கிரமாக வீடியோ பண்ணிட்டு போகணும். ஸோ ஓகே, நம்ம வாங்கியிருக்க ப்ராடக்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உலான்சியோட வ்ளாகிங் லைட்டுன்னு கூட சொல்லிடலாம், இல்லை வீடியோ லைட்னு கூட சொல்லிடலாம். ஸோ இதோட பிராண்டை வந்துட்டு நான் ஆக்சுவலி சொல்லிடுறேன். உலான்சி W49 LED மினி லைட் சொல்லிட்டுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த லைட் எதுக்குன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இன்கேஸ் வந்துட்டு லைட்டிங்க்கு வந்துட்டு நம்ம ஒரு இடத்துல வந்துட்டு லைட்டிங் கம்மியாக இருக்குன்னா ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நம்ம இந்த லைட்டை வந்துட்டு நம்ம கேமரா மேலே மவுண்ட் பண்ணிவிட்டு ஸோ நம்ம ஈஸியாக வந்துட்டு வ்ளாக் பண்ணிட்டு போயிடலாம். எனக்கு நிறைய வாட்டி இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்துட்டு என்னோட ஃப்ரெண்டோட பர்த்டே வீடியோ எடுத்திருப்போம். ஸோ அந்த வீடியோவில் கூட எனக்கு வந்துட்டு கடைசியாக வீடியோ என்னால் முடிக்க முடியல. பிகாஸ் லைட்டிங் சரியாக இல்லை. அதனால் நான் வீட்டுக்கு வந்து தான் நான் வந்துட்டு வீடியோ முடித்தேன். ஸோ இப்போ வந்துட்டு நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு கஷ்டமே இருக்காது. பிகாஸ் வந்துட்டு இந்த லைட் வந்துருச்சு. இந்த லைட் வந்துட்டு நம்ம கேமரா மேலே மவுண்ட் பண்ணிவிட்டு அந்த லைட்டுக்கு மேலே நம்ம மைக்கை வந்துட்டு ஆக்சுவலி நம்ம போயா மைக்கை மவுண்ட் பண்ணலாம். ஸோ அதுவும் நான் எப்படின்னு காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு இந்த டப்பா வந்துட்டு நம்ம இப்போ பிரிச்சிடலாம். ஸோ இப்போ அந்த டப்பா வந்துட்டு நம்ம பிரிச்சிடலாம். ஸோ டப்பாக்கு மேலே என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா உலான்சி செலக்ட் W49 LED மினி LED வீடியோ லைட் சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ அப்புறம் அந்த டப்பாக்கு மேலே அந்த லைட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதோட ஒரு ஃபோட்டோ ஒன்று, பிக்சர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ டப்பாக்கு சைடில் ஒன்றும் இல்லை. டப்பாக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். டப்பாக்கு பின்னாடி என்ன பார்த்தீங்கன்னா 3 கோல்ட் ஷூ மவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் போயா மைக்கை கூட நீங்கள் மவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு மல்டி பர்பஸ்க்கு வந்துட்டு யூஸ் பண்ணலாம். கிம்பிளில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ as well as இந்த ட்ரைபாடில் கூட வந்துட்டு இந்த லைட் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் வீடியோகிராஃபிக்காக. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு சம்திங் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் அட்ரஸ்லாம் போட்டிருக்காங்க. இதோட MRP 1990 சொல்லிட்டு இங்கே போட்டிருக்காங்க. பட் ஆனால் நான் அவ்வளோ காசு கொடுத்து வாங்கலை. ஸோ அதோட ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு லைட் ஒன்று. ஸோ அதை வந்துட்டு இப்படி ஓரமாக வச்சிடலாம். ஸோ உள்ளே வேறு என்ன கொடுத்துருக்காங்க, சம்திங் இது ஒரு சிலிக்கா ஜெல் எல்லா இதுலேயும் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ப்ரிகாஷனாக இருக்கும். இதெல்லாம் சின்ன பசங்க கையிலலாம் கண்டிப்பாக போயிடக்கூடாது, ரொம்ப டேஞ்சரஸு. ஸோ அதை அப்படியே தூக்கி போட்டுடலாம். ஸோ அடுத்து உள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு யூசர் மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காலத்தில் வந்துட்டு யாருமே யூசர் மேனுவல்லாம் படிக்க மாட்டோம். பட் படிக்கிறது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல விஷயம் தான் நினைக்கிறேன்.
அப்புறம் வந்துட்டு உள்ள ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் வந்துட்டு நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன் நான். அப்புறம் நம்ம இந்த டப்பா ஓரமாக போட்டுடலாம். இப்போ ஓரமாக போட்டுடலாம். அது பறந்து. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இந்த லைட் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ லைட் ஓப்பன் பண்ணோன்னே இங்கே ஏதோ ஒரு பிளாக் மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு உலான்சியோட பிராண்ட் போட்டிருக்காங்க. ஸோ பின்னாடி வந்துட்டு ஐடியாஸ் ஃபார் கிவ் அவே டியூஸ்டேவா. ஸோ இப்போ வந்துட்டு இதுதான் வந்துட்டு நம்ம உலான்சியோட லைட்டு. ஸோ இந்த லைட்டை வந்துட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, செம்மையாக டிசைன் பண்ணியிருக்காங்க இந்த லைட்டுன்னு தான் சொல்லணும். செம்ம ஹேண்டியாக இருக்குது, பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. உள்ளே வந்துட்டு ஆக்சுவலி 42 சம்திங் எல்இடிஸ் வந்துட்டு உள்ள லைட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ செம்மையாக இருக்குது டிசைனு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஆன் ஆஃப் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஆக்சுவலி நம்ம வந்துட்டு AA பேட்ரி வந்துட்டு நம்ம இந்த இடத்துல போடணும். ஆக்சுவலி AA 1.5 வோல்ட் பேட்ரி வந்துட்டு 2 போடணும். ஸோ இது வந்துட்டு இந்த இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பேட்ரியிலே தான் இந்த லைட் வந்துட்டு ஓடும். ஸோ மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துல தான் வந்துட்டு நம்ம போயா மைக்கை மவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சைட்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 மவுண்ட் பண்ணுறதுக்காக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ப்ராடக்ட்டு. ஸோ முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்இடிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எல்இடிஸ்க்கு மேலே வந்துட்டு ஒரு ஸ்க்ரீன் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. பார்க்கவே டிசைனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா மேலே மவுண்ட் பண்ணுறதுக்காக ஒரு கோல்ட் ஷூ மவுண்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஸ் வெல் ஆஸ் வந்துட்டு நம்ம ட்ரைபாடில் கூட வந்துட்டு இது தனியாக மவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கவே குவாலிட்டி வந்துட்டு நல்லா தான் இருக்குது. இப்போ வந்துட்டு இதோட அவுட்புட் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கணும். இப்போ வந்துட்டு நம்ம இதோட அவுட்புட்டை வந்துட்டு நம்ம இருட்டில் தான் போய் செக் பண்ணணும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ரூமில் போய் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வ்ளாக் பண்ணுறதுக்கு வந்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிக்க போகிறேன். ஸோ வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு இதை பிளாஸ்டிக்கால் தான் மேக் பண்ணியிருக்காங்க. இதோட ஆவரேஜ் லைஃப் டைம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 50,000 ஹவர்ஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு தெரியல. இது இதோட லைட்டோட டிஸ்டன்ஸ் வந்துட்டு எவ்வளோ கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா 5 மீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த லைட் கவர் ஆகும். ஸோ அவ்வளோ பளிச்சுன்னு எரியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த லைட்டோட வெயிட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 65 கிராம்ஸ். உண்மையாலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கேமரா வந்துட்டு செம்மையாக வெயிட்டாக இருக்கும். ஸோ இது மேலே நம்ம ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் வெயிட் போட்டோம்னா நம்ம கை தான் வலிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நல்லா ஒரு லைட் வெயிட்டான ஒரு டிசைனில் தான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல வந்துட்டு ரொட்டேட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது எது ரொட்டேட் பண்ணுறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா லைட்டோட இன்டென்ஸை வந்துட்டு ஜாஸ்தி பண்ணுறது கம்மி பண்ணுறது. ஸோ நம்ம லெஃப்ட்டில் திருப்பினோன்னா லைட்டோட இன்டென்ஸ் ரொம்ப கம்மியாகும். ஸோ ரொம்ப டிம்மாக எரியும். ஸோ லைட்டை வந்து நம்ம ரைட் சைடில் ரொட்டேட் பண்ணும்போது அதோட பிரைட்னஸ் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தி ஆகும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை கொடுத்துருக்காங்க. ஸோ அப்புறம் 3 விதமான வந்துட்டு மவுண்ட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்ட் ஷூ மவுண்ட் போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே நம்ம போயா மைக் மாட்டிக்கலாம், சைடில் கூட எங்கே வேணால் மாட்டிக்கலாம். ஸோ அடுத்து உங்களுக்கு என்னென்ன கோல்ட் ஷூ மவுண்ட்டு கிட்ட இருக்கிற ஏதாவது ப்ராடக்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கங்கே மாட்டிக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. ஸோ வந்துட்டு இப்போ நம்ம அந்த லைட்டை வந்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்துட்டு நான் பக்கத்து ரூமில் இருக்கேன். ஸோ இந்த ரூமில் வந்துட்டு டெஸ்ட் பண்ண வேணாம். பிகாஸ் வந்துட்டு அங்கே கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது, ஜன்னல் திறந்துருக்கு. ஸோ அதனால் இங்கே ரூமில் டெஸ்ட் பண்ணால் வந்துட்டு அவ்வளோ பிரைட்டாக தெரியாது. ஸோ நான் பக்கத்து ரூமில் வந்துட்டு ஃபுல்லாக மூடியாச்சு. ஸோ அங்கே வந்துட்டு நம்ம ஃபுல்லாக லைட் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த லைட்டோட பிரைட்னஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்து ரூமில் போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ பக்கத்து ரூம் போயாச்சு. இந்த ரூமில் லைட்டும் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு இந்த லைட்டோட ஃபுல் பிரைட்னஸை வந்துட்டு நான் இப்போ பண்ண போகிறேன். ஓகே, இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த லைட்டோட ஃபுல் பிரைட்னஸ்ஸு. ஸோ இந்த ஃபுல் பிரைட்னஸ் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 42 எல்இடிஸ் வந்துட்டு செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணுது, அருமையாக இருக்குது. நீங்கள் நைட்டில் வந்துட்டு vlogging பண்ணணும், வேறு எதாவது வந்துட்டு நைட் ஷாட்ஸ்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்டர்னலாக ஒரு லைட்டு தான் நீங்கள் கையில் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். பட் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேமரா மேலே மவுண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு நீங்கள் எதாவது நைட் ஷாட்ஸ்லாம் எடுக்கலாம், அருமையாக இருக்கும். ஸோ ஒர்த்து ப்ராடக்ட் தான் சொல்லணும் இந்த பட்ஜெட்டுக்கு. உலான்சியோட பிராண்டு உலான்சி மினி எல்இடி லைட்டுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அந்த ஆமாம், உலான்சியோட மினி எல்இடி லைட்டு. ஸோ செம்ம ஒர்த்தான ப்ராடக்ட்டு. ஸோ இந்த ப்ராடக்ட்டை வந்துட்டு நீங்கள் வாங்கணுன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஸோ அதோட லிங்க்கை வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்துட்டு என்னென்னு நான் இப்போ சொல்லிடுறேன். இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா
280 ருபீஸ்க்கு நான் அமேசானில் வாங்கினேன். ஸோ ஒர்த்து ப்ராடக்ட் தான் வந்துட்டு நினைக்கிறேன் இது. அப்புறம் வந்துட்டு இந்த ப்ராடக்ட் மேலே, இந்த லைட்டுக்கு மேலே என்னோட போயா மைக்கை வந்துட்டு நான் மவுண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அது கூட அருமையாக தான் இருக்குது. வாய்ஸ்லாம் நல்லா கிளியராக தான் கேட்குது, நான் பார்த்துட்டேன். ஸோ செம்ம பிரைட்டாக தெரியுது. இதே வந்துட்டு நம்ம நைட்டில் எடுத்தோம்னா இன்னும் நல்லா குவாலிட்டியாக தெரியும். ஸோ இந்த லைட்டை போட்டதுக்கப்புறம் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கேமரா குவாலிட்டி இந்த லைட்டும் சேர்த்தா காம்பினேஷன் வந்துட்டு சூப்பராக. ஸோ ஆக்சுவலி என்னோடய ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு அப்போ வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அங்கே வந்துட்டு என்னால் வீடியோ முடிக்க முடியல. பிகாஸ் ஆஃப் திஸ் லைட்டிங் தான். லைட்டிங் இல்லாதனால என்னால் வீடியோ முடிக்க முடியல. பட் இனிமேல் வந்துட்டு நம்மளுக்கு அந்த கவலையே இல்லை. இனிமேல் நம்மளுக்கு வந்துட்டு லைட்டிங் வந்துட்டு நல்லா சூப்பராகவே கிடைக்கும். ஆக்சுவலி வந்துட்டு நான் ரிங் லைட்டு தான் வாங்கலாம்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் ரிங் லைட் வாங்கினா எல்லா இடத்துக்கும் தூக்கிட்டு போக முடியாது அந்த ரிங் லைட்டை. ஸோ அதனால் வந்துட்டு ரிங் லைட் வாங்க வேணாம். இதே வந்துட்டு நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்துட்டு நல்ல குவாலிட்டி தரும். இந்த எல்இடி லைட்டே வந்துட்டு நல்ல குவாலிட்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த எல்இடி லைட் நான் வாங்கினேன். ஸோ செம்மையாக இருக்குது இந்த எல்இடி லைட்டு. இதோட ப்ரைஸு 1280. ஸோ அந்த ப்ரைஸுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி லைட்டு அருமையாக இருக்குது. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே சேர்ந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலாம். மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். until then bye from Yatin. Tata, see you, bye bye.